ஹலோ கைஸ். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரிப்பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஃபோன் வந்து 11. ஸோ கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் இஷ்யூ. அதாவது சிம்மு போடாமல் நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா நோ சிம் காட்டும். பட் சிம்மு வந்து நம்ம இன்சர்ட் பண்ணாலே வந்து ஒன்லி நோ சர்வீஸில் தான் இருக்குமே தவிர நம்மளுக்கு சிக்னலே வந்து கிடைக்காது. ஸோ எந்த சிம்மு போட்டாலும் இதே சேம் கண்டிஷன் தான். ஸோ இந்த இஷ்யூ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் எக்ஸ்லேருந்தே இது வந்து ஒரு காமன் கம்ப்ளைண்ட் தான் சொல்லுவாங்க. அதுவும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரிப்பேர்லேயே வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடு ரிப்பேர் ஜாப் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெட்வொர்க் செக்ஷன் தான். ஸோ இருக்கிறதுல கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஒர்க் இது சரி பண்ணுறது நெட்வொர்க்கு. ஸோ இது இஷ்யூ என்னென்னு மேக்ஸிமம் இந்தமாரி இஷ்யூ எப்படி வரும் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் செக்ஷனில் வந்து மேபி ஷார்ட் ஆனால் இந்தமாரி வரும். அதேமாரி ஒரு சில நெட்வொர்க் சம்மந்தப்பட்ட ஒரு சில சப்போர்ட் ஐசி இருக்குது. ஸோ அது வந்து ஃபெயிலியர் ஆனாலும் இந்தமாரி நோ சிம் போட்டு சிம் போடும்போது நோ சர்வீஸ்லேயே ஸ்டக் ஆகி நிற்கும். சில சமயத்தில் அந்த நோ சிம்மே கூட காட்டாது. சில டைமில் வெரி நோ சர்வீஸும் காட்டும். ஸோ அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ரிப்பேர் பண்ண டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம இப்போ ரிப்பேர் பண்ணுறது வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே கைஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதான் செப்பரேட்டர் மிஷினு. ஸோ இதில் தான் வந்து நம்ம அந்த ஐஃபோன் 11 இந்த போர்டை வந்து நம்ம செப்பரேட் பண்ணுறோம். ஓகே கைஸ். ஸோ இது மூலிமா தான் நம்ம வந்து சேஃபாக அந்த போர்டை வந்து எதாவது பார்த்தீங்கன்னா ஐஃபோன் எக்ஸ்லேருந்தே வந்து டபுள் லேயர் போர்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ அந்தமாரி தான் இந்த 11 வந்து டபுள் லேயர் போர்டு. இதில் வந்து அப்பர் லேயர் தான் வந்து மெயினாக இந்த சிபியு அந்தமாரி ஐசி எல்லாம் உண்டு. இதில் லோவர் போர்டு அதாவது செகண்டரி போர்டு இருக்குல்ல, கீழே இருக்கிற பாட்டம் போர்டு, அதில் தான் வந்து நம்மளுக்கு நெட்வொர்க்கு சப்போர்ட் பண்ணுற நெட்வொர்க் செக்ஷன் எல்லா ஐசியுமே இருக்குது. ஸோ நம்ம வந்து கம்ப்ளைண்ட் என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண போகிறோம். இஷ்யூ வந்து எந்த இடத்துல இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து போர்டை செப்பரேட் பண்ணணும். ஓகே கைஸ். ஸோ பார்த்தீங்கன்னா போர்டு வந்து செப்பரேட் பண்ணியாச்சு நம்ம. ஸோ போர்டு வந்து அப்பர் போர்டு லோவர் போர்டு எடுத்து கீழே வச்சுப்போம். ஸோ இந்த மிஷின் எடுத்து உரம் வச்சுருவோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இது வந்து அப்பர் போர்டு. ஸோ அப்பர் போர்ட்லேயே வந்து நெட்வொர்க் சப்போர்ட் பண்ணுற 2 பிஎஃப் இருக்குது. அந்த 2 பிஎஃப் தான் இது ரைட் அண்ட் லெஃப்ட்டில் இருக்குல்லையே அது 2 பிஎஃப். இந்த 2 பிஎஃப்ல வந்து இந்த செக்ஷனில் வந்து ஷார்ட் ஆனாலும் நம்மளுக்கு இதே சேம் கண்டிஷன் வரும். அதாவது சிம்மு போட்டால் ஒன்லி நோ சர்வீஸ்லேயே இருக்கும். ஸோ இப்போ வந்து செக் பண்ணும்போது இந்த செக்ஷனில் எந்த ஷார்ட்டும் இல்லை, இந்த கெப்பாசிட்டர் லைனும் ஷார்ட் இல்லை. ஸோ இந்தமாரி தான் நம்ம அந்த லைனுக்கு வர்ற கெப்பாசிட்டர் வந்து செக்ஷனை வந்து நம்ம செக் பண்ணுறோம். ஸோ இதில் ஏதாவது ஷார்ட் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரெடி பண்ண கொஞ்சம் ஈஸி தான், டைமும் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கும். பட் இதில் ஷார்ட் இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா லோவர் போர்டில் தான் மேபி இஷ்யூஸ் இருக்கும். ஸோ நான் செக் பண்ண வரைக்கும் இதில் எதுவுமே எனக்கு ஷார்ட்டு காட்டல. ஸோ எல்லாமே வேல்யூ எல்லாமே எனக்கு நார்மலாக தான் காட்டுது. ஸோ இந்த கெப்பாசிட்டர் வேல்யூ நார்மல் தான். ஸோ இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுனா நம்மளுக்கு மல்டிமீட்டரில் வந்து டயோடு மோடுன்னு ஒரு மோடு இருக்கும். ஸோ அது மூலிமா தான் நம்ம வந்து இதை செக் பண்ணுறோம் ஷார்ட் இருக்கா இல்லையான்னு. ஸோ இதுவரையும் எந்த ஒரு ஷார்ட்டுமே நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. டயோடு வேல்யூ எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு அப்பர் போர்டில் பிரச்சனை இல்லை. ஸோ இதான் வந்து லோவர் போர்டு. லோவர் போர்டில் இந்த ஐசி பார்த்தீங்கன்னா இதான் வந்து WTR. நம்மளுக்கு அந்த இஷ்யூ அதான் வந்து அப்பர் போர்டில் அந்த பிஎஃப்ல வந்து இஷ்யூ இல்லாத போது கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா இந்த லோவர் போர்டில் இந்த WTR தான் சான்ஸ் ரொம்ப அதிகம். அதாவது இந்த சிம் போட்டுட்டு அந்த சிக்னல் வராமல் வெரி நோ சர்வீஸ் மட்டும் காட்டுறது சான்ஸ் ஒரு 80% சான்ஸு இந்த ஐசிக்கு தான் சொல்லுவாங்க. இது பேர் வந்து WTR ஐசி. ஓகே. ஸோ இந்த ஐசி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரீபாலிங் எல்லாம் இல்லை, டைரெக்டாக வந்து இந்த ஐசி வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த ஐசி சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி சுற்றி வந்து க்ளூ இருக்கும், ஹார்டு க்ளூன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த க்ளூ தான் நம்ம இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே கைஸ். ஸோ இது வந்து க்ளூ வந்து நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இது எடுக்கிறதுக்கு இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டு க்ளூன்னு சொல்லுவாங்க. ஸோ நார்மலாக நம்ம ப்ளோயரில் எடுக்கும்போது ரொம்ப டைமிங் ரொம்ப அதிகமாக எடுக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு சேஃப்டியும் இல்லை. ஸோ இந்தமாரி செப்பரேட்டரில் நம்ம வச்சு எடுக்கும்போது பாதி ஹீட்டு வந்து செப்பரேட்டர்லேயும் மீதி பாதி ஹீட்டை நம்ம வந்து எஸ்எம்டி ப்ளோயர்லேயும் கொடுக்கும்போது அந்த ஐசியும் ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு கிடைச்சிடும். ஸோ நம்மளுக்கு போர்டுக்கும் ஒரு எந்த ஒரு பெரிய இஷ்யூஸ் எதுவும் ஆகாது. ரொம்ப சேஃப்டி மெத்தட் இது. ஸோ ஐசி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரிமூவ் பண்ணியாச்சு. ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற க்ளூ மீதி இருக்கிற அந்த லெட் எல்லாமே நம்ம வந்து பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணோம். ஸோ இது ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணால் தான் நம்ம வேறு ஐசி அந்த இடத்துல WTR ஐசியை வந்து வைக்க முடியும். ஸோ அந்த க்ளீனிங் ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ சால்ரிங் ஐயனை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த லெட் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு சுற்றி இருக்கிற க்ளூ எல்லாமே வந்து நம்ம நைஃப் மூலிமா க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு இது வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போடுறதுனால ரொம்ப இந்தமாரி கொஞ்சம் டைம் எடுக்கிற ஒர்க் எல்லாமே நம்ம வந்து வீடியோ வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம வீடியோ ஓட விடுறோம். ஸோ கிட்டத்தட்ட ஃபினிஷ் ஆன மாரி தான் நம்ம கிட்டத்தட்ட எல்லாமே க்ளூ எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ சுற்றி இருக்கிற வந்து க்ளூ எல்லாமே எடுக்கிறோம். ஸோ இந்த க்ளூ எதனால நம்ம எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ளூ எடுத்தால் தான் நம்ம அடுத்து புது ஐசி வைக்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாக அந்த ஐசி வந்து ஃபிக்ஸ் ஆகும்.
அப்படி நம்ம ப்ளூ க்ளீன் பண்ணலன்னா நம்ம வைக்கிற ஐசி வந்து ஃபிக்ஸ் ஆகாது. பால்ஸ் எதுவுமே அந்த போர்டோட வந்து ஜாயிண்ட் ஆகாது. ஓகே கைஸ். ஸோ பார்த்தாலே உங்க வீடியோ பார்த்தாலே தெரியும். நல்ல ஃபினிஷிங்கா வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட வந்து ஐசி இருக்கு. டோனர் ஐசி இருக்கு. அதான் வேற இதே சேம் போர்டு நம்ம டோனர் போர்ட்லேருந்து எடுத்த ஐசி இருக்கு. ஸோ அதை தான் நம்ம அந்த ஐசியை வந்து நம்ம ரீபால்வ் பண்ணி இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஐசி பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து நம்மளுக்கு டோனர் ஐசி. ஓகே கைஸ். ஸோ இந்த ஐசி வந்து என்ன பண்ண போறோம்னா, இது வேற போர்டுல நம்ம எடுத்த ஐசி, அதாவது ஒர்க்கிங் ஐசின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஐசியை வந்து நம்ம என்ன பண்ண போறோம், ரீபால்வ் பண்ண போறோம். இதை ரீபால்வ் பண்ணி அந்த போர்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பிபிடி அப்ளை பண்ணுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா, பிபிடியில் வந்து நிறைய டைப் இருக்குது. ஒரு 3-4 டைப் இருக்குது. இது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 183 டிகிரி செல்சியஸ் பிபிடின்னு சொல்லுவாங்க. இதுதான் எப்பயுமே நார்மலாக இல்லை ஐசி யூஸ் பண்ணுறது நம்ம. ஸோ வந்து பிபிடியை நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ அப்ளை பண்ண பிபிடி பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து ப்ளோயர் மூலிமா நம்ம அதை வந்து ரீபால்வ் பண்ணுவோம். ஸோ நம்ம ப்ளோயர் மூலிமா யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம அப்ளை பண்ண பிபிடி கரெக்டாக அந்த ஸ்டென்சில் என்ன ஆகும்னா, கரெக்டாக பால்ஸாக வந்து மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகி பால்ஸாக மாறிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த ஐசியை எடுத்துகிட்டு ஃபைனலைஸ் பண்ணிட்டு அது வந்து போர்டில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம அப்ளை பண்ண பிபிடி வந்து மெல்ட் ஆகி பால்ஸாக மாறுறது. ஸோ இதுக்கு தான் நமக்கு வந்து இந்த ஸ்டென்சில் வந்து யூஸ் ஆகுது. ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம ரீபால்வ் பண்ணுறது. இந்தமாரி ஸ்டென்சில் இல்லைன்னா நம்ம அந்த ஒர்க்கே வந்து பண்ண முடியாது. ஸோ ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. பால்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஃபினிஷிங்காக இருக்குது. ஸோ இந்த ஐசி தான் நம்ம வந்து அந்த க்ளீன் பண்ண போர்டில் வந்து இந்த புது ஐசியை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு டஸ்ட்டுமே சரி, எதுவுமே சரி, ஒரு சின்ன இது கூட நம்மளுக்கு இதில் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ அப்போ தான் நம்ம வைக்கும்போது ஐசி கரெக்டாக எல்லா பேடோட வந்து நம்மளுக்கு கரெக்டாக அப்சர்வ் ஆகும் இந்த ஐசி. ஸோ ஐசி வந்து எந்த ஒரு இஷ்யூ இல்லை, கரெக்டாக க்ளீனாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ரீபால்வ் பண்ண ஐசியை வந்து அந்த லோவர் போர்டில் நம்ம இந்த க்ளீன் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதில் வந்து வச்சுட்டோம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொசிஷனை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து ஐசியை வந்து கரெக்டாக பொசிஷனில் வச்சாச்சு. இப்போ வந்து ப்ளோ பண்ணி என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா, பொசிஷன் வந்து நம்ம கரெக்டாக வச்சுருந்தா, ஸோ ஆல்ரெடி ஒரு 50% நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண மாரி தான். ஸோ பார்த்தீங்கன்னா, அந்த ஐசி வந்து கரெக்டாக உட்காருது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் ஷேக் பண்ணுறது. இத பாருங்க. ஸோ இந்த மாரி கரெக்டாக ஷேக் ஆனாலே, ஸோ எல்லாமே பேட் எல்லாமே கரெக்டாக வந்து உட்காந்துருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஐசி வச்சிரும். ஸோ இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பர் பாடியும் வந்து லோவர் பாடியும் வந்து நம்ம இந்த இருக்கிற அந்த பிபிடி எல்லாமே க்ளீன் பண்ண போகிறோம். இதை க்ளீன் பண்ணால் தான் நம்ம வந்து ஃபிக்சர்னு சொல்லுவாங்க. அதை செக்கிங் தனியாக ஒரு ஃபிக்சர்னு ஒன்று இருக்குது. அதில் வச்சு நம்ம செக் பண்ணும்போது ஏன்னா சம்டைம் நம்ம வைக்கிற ஐசி கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட நம்ம ஆல்ரெடி நம்மளுக்கு நெட்வொர்க் ஆல்ரெடி இருந்து அதை வித்தவுட் சிம்மில் கரெக்டாக நோ சிம்மின்னு காட்டுச்சு. ஸோ அது கூட சம்டைம் வந்து போக சான்ஸ் இருக்குது. அதாவது ஒரு டெட்டான டபிள்யூடிஆர் போடணும். ஸோ அதனால் நம்ம மஸ்ட்டு வந்து டபிள்யூடிஆர் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபிக்சரில் அந்த செக்கிங் ஃபிக்சரில் வச்சு நம்ம போர்டு வந்து செக் பண்ணணும். அதை செக் பண்ணோம் மஸ்ட்டு நம்ம அந்த அப்பர் பாடியும் லேயர் பாடியும் அது அப்பர் பாடியும் லோவர் பாடியும் அந்த இருக்கிற பிபிடி வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தான் நம்ம அந்த ஃபிக்சரில் வச்சு செக் பண்ணவே முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம அப்பர் பாடி லோவர் பாடி வந்து இருக்கிற பிபிடி வந்து லெட் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிக்சர்னு சொல்லுவாங்க, செக்கிங் ஃபிக்சர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த இஷ்யூ வந்து சால்வ் ஆயிடுச்சு. அதான் நம்ம வைக்கிற டபிள்யூடிஆர் வந்து கம்ப்ளைண்ட் இருக்கா இல்லையான்னு நம்மளை கரெக்டாக செக் பண்ணிட முடியும். ஸோ அதை தான் நம்ம இப்போ செக் பண்ணுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா செட் ஆன் பண்ணியாச்சு. ஸோ ஆன் பண்ண உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நோ சிம்னு காட்டுது. ஸோ அது அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வச்ச டபிள்யூடிஆர் வந்து கம்ப்ளைண்ட் இல்லை. ஸோ நல்லா தான் இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து சிம் ட்ரே போட்டு எதுவுமே செக் பண்ண முடியாது. ஸோ மஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா சிம்மு பொறுத்த வரையும் நோ சிம்னு காட்டுது. ஸோ நம்ம வச்சு டபிள்யூடிஆர் ஓகே. இதுக்கப்புறம் நம்மளுக்கு சிக்னல் வருதா என்னன்னு செக் பண்ணால் மஸ்ட்டு அந்த 2 போடியுமே என்ன பண்ணணும், மிடியில் வந்து ரீபால்வ் பண்ணணும். ஸோ அந்த மிடியில் வந்து ரீபால்வ் பண்ணிவிட்டு மறுபடியும் செப்பரேட்டர்லாம் பண்ணோம், ஹீட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபோனோட மிடியில் வச்சு செக் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து நெட்வொர்க் வருதா இல்லைன்னு செக் பண்ண முடியும். ஸோ இத்தனை விஷயம் இருக்குது இதில். ஸோ இதனால தான் வீடியோ ரொம்ப லென்த்தாக போன்றதெல்லாம் நம்ம வந்து வீடியோ வந்து
ஃபாஸ்ட்டா நம்ம தேவையில்லாத இத மட்டும் நம்ம ஃபாஸ்ட்டா நம்ம காட்டுறோம். ஸோ இதுதான் இந்த நம்ம சொன்னோம் இல்லையா? ரீபாலிங் ப்ராசஸ். ஸோ இதுதான் வந்து ரீபாலிங் ப்ராசஸ். ரீபாலிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லோவர் போர்டு இருக்கு இல்லையா? அந்த லோவர் போர்ட வந்து நம்ம ரீபால் பண்ண போறோம். ஸோ அதுக்கான மெட்டீரியல் தான் இது லோவர் போர்டு ரீபால் பண்றதுக்கான மெட்டீரியலு. ஸோ இந்த ரீபால் பண்றது நம்ம யூஸ் பண்ற பிபிடி பார்த்தீங்கன்னா, 138 டெம்பரேச்சர் சொல்லுவாங்க. ஸோ அந்த பிபிடி யூஸ் பண்ணி தான் நம்ம இது வந்து ரீபால் பண்றோம். ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பால்ஸ் எல்லாமே நம்ம இந்த லோவர் போர்ட்ல வந்து பால்ஸ ரீபால் பண்ணியாச்சு. ஸோ இது என்ன பண்ண போறோம்னா, நம்ம எடுத்து நம்ம அந்த செப்பரேட்டர் இல்லை இல்லையா? செப்பரேட்டர் மிஷின் ஆல்ரெடி நான் ரிமூவ் பண்ணும்போதே நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் வந்து செப்பரேட்டர் மிஷின். ஸோ அதில வந்து வச்சு நம்ம என்ன பண்றோம், இது மேல அப்பர் போர்ட வச்சு ஃபிக்ஸ் பண்ண போறோம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அத எடுத்து மிடில வந்து நம்ம செக் பண்ணா தான் நம்ம வந்து ஷூரா வந்து இது நம்மளுக்கு ரெடி ஆச்சா, ரெடி ஆகலன்றதே தெரியும். ஸோ இதுதான் இந்த எக்ஸ் சீரிஸ்லயே வந்து இந்த எக்ஸ்எஸ் மேக்ஸ் நம்ம இந்த 11, 11 ப்ரோ இந்த 13 சீரிஸ் முதற்கொண்டு இந்த நெட்வொர்க் கம்ப்ளைண்ட்னாலே ஒரு செக் பண்றதுல நம்ம ரெடி பண்ணாலும் அது ரெடி ஆயிடுச்சா அப்படின்றது இந்த மாரி நம்ம ஃபுல்லாவே வந்து ஃபிக்ஸ் பண்ணா மட்டும் தான் அந்த நெட்வொர்க் வருதா வரலையான்னு செக் பண்ண முடியும். அதனால தான் இது மட்டுமே ரொம்ப டிஃபிகல்ட் ஒர்க்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லோவர் போர்டு வந்து செப்பரேட்டர் வச்சாச்சு. லோவர் போர்டையும், அப்பர் போர்டையும் செப்பரேட்டர் வச்சு ஹீட் ஆகும்போது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு கரெக்ட்டா மெல்ட் ஆகி 2 போர்டு வந்து ஒண்ணாயிடும். ஸோ இது மேல நம்ம அந்த காயின எதுக்கு வைக்கிறோம்னா, சம்டைம் வந்து ஒரு சில சைடு வந்து கரெக்ட்டா ஃபிட் ஆகாம இருக்கும். அப்போ அந்த காயின் வைக்கும்போது அந்த வெயிட்ல என்ன ஆகும்னா, கரெக்ட்டா எல்லா இடமே மெர்ஜ் ஆகி பெர்ஃபெக்ட்டா வந்து எல்லா பால்ஸுமே கரெக்ட்டா புடிச்சிடும். ஸோ அதனால தான் அந்த காயின் யூஸ் பண்றோம். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ம மிடில்ல வைக்கும்போது, நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போதே சம்டைம் பால்ஸ் ஒண்ணுக்கு ஒண்ணு ஷார்ட் ஆக சான்ஸ் இருக்கும். அதனால மஸ்ட் வந்து நம்ம முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மஸ்ட் நம்ம பவர் குடுத்து ஷார்ட் எதா இருக்கான்னு வந்து நம்ம செக் பண்றோம். ஸோ அதில பார்த்தீங்கன்னா, இந்த எந்த ஒரு ஷார்ட்டுமே இல்ல. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம நெக்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ஃபைனல் பார்த்தீங்கன்னா, நம்ம மிடில்ல வச்சு செக் பண்ண போறோம். ஸோ இதில தான் நம்ம ரெடி பண்ண வந்து ரெடி ஆயிடுச்சா அப்படின்றதே நம்மளுக்கு வந்து ஷூரா தெரியும். ஸோ செட்டு பார்த்தீங்கன்னா, இப்ப ஆன் ஆகுது. ஓகே கைஸ் எல்லாமே நார்மலா இருக்கு. ஸோ இதுவரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. ஸோ நோ சிம் காட்டுது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, சிம்மு போட்டு செக் பண்ண போறோம். ஸோ இதுல தான் வந்து நம்ம ஒர்க் வந்து ஃபினிஷிங் ஆச்சா, ஃபினிஷ் ஆவலையான்றது இதுல தான் நம்மளுக்கு தெரியும். அதனால தான் எப்பயுமே இந்த நெட்வொர்க்னாலே கொஞ்சம் டைம் எடுக்கிற ஒர்க்கும், அது இல்லாம கொஞ்சம் ரிஸ்கிங் ஜாப் கூட இந்த நெட்வொர்க் தான். அது இல்லாம நம்ம வந்து அதிகமாவும் அந்த எக்ஸ் சீரிஸ் அந்த எக்ஸ் சீரிஸ் மேல இருக்கிற ஃபோன் வந்து அதிகமாவே நம்ம ரிப்பேர் பண்ண முடியாது. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நெட்வொர்க் வந்துடுச்சு. ஸோ நம்ம போட்டது பார்த்தீங்கன்னா ஜியோ சிம்மு. ஸோ நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கு. சிக்னல் ஸ்ட்ரென்த்தும் ஃபுல்லா இருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம 100% வந்து கம்ப்ளைண்ட் வந்து சரி பண்ணியாச்சு. ஸோ காலிங்கும் போகுது. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நம்ம 198 கால் பண்றது. ஸோ கைஸ் நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம்.